இந்த சின்ன பொண்ணு நிஜமாவே ஒரு ஜீனியஸ். ஒரு தங்க கோப்பையை ஜெயிக்கிறதுக்காக அவளோட ஃப்ரெண்ட் கூட டிராயிங் காம்படிஷன்ல கலந்துக்கிறா. ஜட்ஜ் அவங்க கிட்ட ஒரு ராஜநாகத்தோட போட்டோவை காட்டுறாரு. அதை பார்த்ததும் ரெண்டு பேருமே ஆடி போயிட்டாங்க. அவளோட ஃப்ரெண்ட் உடனே சம்பந்தமே இல்லாத ஒரு மொக்கையான கார்ட்டூன் பாம்பு வரைய ஆரம்பிச்சிட்டான். ஆனா இந்த பொண்ணு நிஜமான பாம்பு மாதிரியே வரைய முயற்சி பண்ணா. அப்போ அந்த பையன் அவளை கிண்டல் பண்ணிக்கிட்டு அவளோட மார்க்கரையும் திருட பார்த்தான். முதல்ல அவளுக்கு ரொம்ப கடுப்பானாலும் அப்புறம் அவ மூளையில ஒரு சூப்பர் ஐடியா ஓடிச்சு. ஜெயிக்கிறதுக்கு மார்க்கர் மட்டும் போதாதுன்னு அவளுக்கு புரிஞ்சது. உடனே ஒரு பெரிய பாக்ஸ் நிறைய கலரான மணிகளையும் கம்மையும் எடுத்தா. அடுத்து அவ என்ன பண்ணான்னு பார்த்தா நீங்களே நம்ப மாட்டீங்க. ஆனா அதுக்கு முன்னாடி இயேசுதான் உங்களோட இரட்சகர்னு நீங்க நம்பினா கண்டிப்பா இந்த வீடியோவை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி பண்ணலைனா சாத்தான் தான் உங்களோட இரட்சகர்னு அர்த்தம். இயேசு மேல இருக்கிற அன்பை காட்ட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிட்டு கமெண்ட்ல அவருக்காக ஒரு ஹார்ட் போடுங்க. அவ ஒவ்வொரு மணியையும் பார்த்து ஒட்டி அந்த போட்டோவை விட சூப்பரான ஒரு 3D ராஜநாகத்தை அப்படியே தத்ரூபமா உருவாக்கினா. அதை பார்த்து அந்த பையன் அப்படியே ஷாக் ஆகிட்டான். அப்புறம் அந்த பொண்ணுக்கே முதல் பரிசையும் கொடுத்துட்டான்.